வெல்கம் டு மை சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அன்பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓல்சன் மார்க்னு சொல்லி ஒரு நம்ம காரு ஸ்டீடியோ ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும் கார் செட்டு. இதை பாருங்கள், ஓல்சன் மார்க் அப்படின்னு சொல்லி இந்த செட்டு ரொம்ப அருமையான செமையான நல்ல பவர் உள்ளது. இது சிடி கிடையாது, வித்தவுட் சிடி கிடையாது. ஒன்லி பென்ட்ரைவர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் புல்டூட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். புல்டூட் மூலமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம மொபைலு கால் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உள்ள செட்டு சூப்பராக இருக்குது. இது ஆன்லைனில் கிடைக்கும். அமேசான் இந்த மாதிரி ஆன்லைனில் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், தலைவலை தெரியுது பேர், ஓல்சன் மார்க்குன்னு சொல்லி செமையாக இருக்குது செட்டு. இதை தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதைத்தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். செம்மையாக இருக்கா செட்டு. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரேடியோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் மெமரி கார்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் செல்ஃபோனில் இந்த கனெக்ட் ஒயர் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டீடியோ, அப்புறம் புல்டூட் இருக்குது. செட்டோடைய வால்யூம் 4.60 அப்படின்னு சொல்லி ஒரு இருக்குது. இவ்வளோ தான் சவுண்டு, நம்மளுக்கு 16 வரைக்கும் தான் சவுண்டு, 60 வரைக்கும். சூப்பராக இருக்கும் செட்டு. இது உங்களுக்கு அமேசானில் அப்புறம் நிறையா இதில் கிடைக்கும். இந்த செட்டு காருக்கு வைக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்புறம் அதோடைய சவுண்டு இதை பற்றி எல்லாம் போட்டிருக்காங்க. அதே சேம் தான், அந்த சைடு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூரா கீஸில் எடுத்தாச்சு. இது இங்கே உள்ள பில்லு. இது மொத்தம் இங்கே 110 ரூபா, சவுதி காசுக்கு 110 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இதில் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. செட் இருக்கு, சூப்பர் பேக்கிங் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதுக்குள்ள என்னென்ன எப்படி மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதுவும் மேனுவல் பேப்பர் தான். அப்புறம் 2 பின்னு மாதிரி செட்டுக்கு கொடுத்துருக்காங்க, 2 பின்னு. ஓகே, இது பேக் சைடில் நம்ம மாட்டுறது. இது ஸ்பீக்கர் லைனு வயரு. இது பவருக்கு உள்ளது. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணியாச்சு, அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இன்னி நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, எப்படி செட்டு எடுக்குது, லைட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் இதை வீடியோவாக காமிக்க போகிறேன். பாருங்கள். இப்போ இந்த பேப்பரெல்லாம் நம்ம என்னத்தை படித்தோம், இதெல்லாம் படிக்க வேணாம். இதுதான் செட்டு. அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது செட்டு. இது நம்ம கார் பாக்ஸில் பண்ணி வச்சிட்டோம்னாவே போதும், செம்மையாக இருக்குங்க. ஸ்டீடியோ இது பேக்கு. இது 4 பின்னு கொடுத்துருக்காங்க, நம்ம ஆம்பிளிஃபையர் வச்சுக்கிற மாதிரி. இது இதுக்கு உள்ளது. இது இங்கனைக்குள்ள இருக்கிறது அது என்ன பீஸுன்னு சொல்லுவாங்கள்ல, ஏதாவது அதிகமாக பவர் வந்துச்சுன்னா பீஸ் போடுறது. இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இது ஸ்பீக்கருக்கு உள்ளது. ஸ்பீக்கருக்கு உள்ளதை இப்படி இந்த டைப்பு பின்னு உள்ளதை வச்சு இப்படி மாட்டிடுங்க. நல்ல பக்கத்தில் இந்த மாதிரி பின்னு பார்த்துக்கிறங்க. இது ஸ்பீக்கர் லைனு. ஸ்பீக்கர் லைனுக்கு இந்த மாதிரி மாட்டிடுங்க. இந்த பார்த்தீங்களா, லாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லாக் ஆயிரும். அப்புறம் இது பவருக்கு உள்ளது. இந்த பவருக்கு உள்ளதை நம்ம அதே மாதிரியே மாட்டிட வேண்டியதான். பாருங்க, லாக் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது 2. அப்புறம் இது ஸ்பீக்கர் லைனு. உங்களுக்கு ஸ்பீக்கர் லைன்னா இங்கே இப்போ இது ஸ்பீக்கர் லைனு. இந்த ஸ்பீக்கர் லைன் லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லி 2 விதமாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி நம்ம பார்த்து நம்ம கொடுத்துக்கிறணும், லைன் கொடுத்துக்கிறணும். அப்புறம் கீழே உள்ளது இந்த வயரு, இந்த மஞ்சள் வயரையும் சேப்பு வயரையும் சேர்த்து இது பண்ணாத்த. இந்த மஞ்சள் வயர் எதுக்கு உள்ளதுன்னா, இந்த மஞ்சள் வயர் எதுக்கு உள்ளதுன்னா லைட்டுக்காண்டி வரும். இது பவர். இது உங்களுக்கு எர்த்து வரும். இது
இந்த கருப்பு ஒயர் வந்து எர்த்து. இது ரெண்டு வந்து உங்களுக்கு பவர். இது வந்து ஒன்று வந்து லைட்டுக்கு, ஒன்று வந்து செட்டு பவருக்கு போகும். இப்போ நம்ம இதை வந்து நம்ம எப்படி மாட்டி எப்படி லைட் எரிய வைக்கிறது மட்டும் பாருங்கள். இது வந்து நான் வந்து சார்ஜ் மூலமாக எடுத்திருக்கேன். இந்த சார்ஜர் வந்து இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் சார்ஜரு. இது மூலமாக தான் நம்ம இதை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதில் வந்து எர்த்து மெயின் இருக்குது. அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெயினுக்கு கொடுத்துருவோம். இந்த மாதிரி மெயினுக்கு கொடுத்துருங்க. இது வயர் ஒன்றோட ஒன்றா எதுவும் டச் ஆகக்கூடாது. டச் ஆச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் ஸ்பீக்கர் ஐசி போயிடும். அதுக்காண்டி ஃபஸ்ட்லேயே எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று மட்டும் டச் ஆகக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து கருப்புக்கு கருப்பு நம்ம இப்போ கொடுக்குறோம். கொடுத்துட்டோம், கொடுத்தாச்சு. ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். ஆன் ஆயிடுச்சா? ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த லைட்டு பூரா சூப்பராக ஆன் ஆயிடுச்சு. இனி நம்ம ஸ்பீக்கர் லைன் கொடுத்து எப்படி படிக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். இதே மாதிரி நான் கொடுத்த மாதிரி இந்த மாதிரி லைன் கொடுத்துருங்க. என்னைக்கு மஞ்சள் சிகப்பு இதெல்லாம் வந்து இந்த மஞ்சள் வந்து இந்த லைட்டுக்கு வந்துடும். மஞ்சள் வந்து இந்த லைட்டுக்கு வந்துடும். அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து கருப்பு வந்து எர்த்து வந்துடும். அப்புறம் இதெல்லாம் ஸ்பீக்கருக்கு தான். உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஸ்பீக்கருக்கு லைனுக்கு தான் வரும். சூப்பராக இருக்கும். எப்படி படிக்குது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி செட்டிங்கை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ பார்த்தீங்களா, இதோட வந்து ஒரு சின்ன ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது ரிமோட்டு. சூப்பராக நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நல்லா செமையாக இருக்குது ரிமோட்டு. ஒரு பெரிய ரிமோட்டு உள்ள லுக்கு அப்படியே இருக்குது, ஆனால் சின்னதாக இருக்குங்க ரிமோட்டு. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து இந்த செட்டிலே முன்னாடியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஹெட்ஃபோன் போட்டு நம்ம கேட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் வந்து பென்ட்ரைவர் போடலாம். இது பூரா ரேடியோவுக்கு. அப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு வால்யூம் வைக்கிற சவுண்டு வைக்கிறது. இது இன்னமும் நான் வந்து இதை ரன்னிங் ஆக்கி உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதோடைய ஸ்பீக்கர் லைன் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு உங்களுக்கு நான் இது வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன் எப்படி பாட்டு படிக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணி இதை நான் வந்து ரூமில் தான் வைக்க போகிறேன். இது வந்து நான் வந்து வெளியெல்லாம் இது பண்ணல. அது மாதிரி நம்ம வயர் எல்லாமே சூப்பராக கனெக்ட் கொடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. பாட்டு போடலாம். பாட்டு போட்டால் வந்து ஒரே செல்ஃபோனில் தான் நான் வீடியோ எடுக்கிறேன். அதனால் பாட்டு போட முடியல. நம்ம 2 ஸ்பீக்கர் இருக்குது. இங்கே ஒரு ஸ்பீக்கர் வச்சுருக்கேன், இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. 2 ஸ்பீக்கர் வச்சு வயரெல்லாம் நீட்டாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. செமையாக இருக்கா பாருங்க. நம்ம இப்போ பாட்டு போட்டிருக்கோம், யூடியூப் பாட்டு தான். சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி நம்ம ரிமோட்லேயே வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். மியூசிக் கூட்டுறது, சவுண்டு வைக்கிறது எல்லாமே இருந்தாங்க. ரிமோட்டில் வச்சு அமுக்குனாவே நம்மளுக்கு அப்படியே நீட்டாக மாறும், கூடும் குறையும். இந்த மாதிரி நம்ம குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். ரிமோட்லேயே எல்லா சிஸ்டமும் இருக்குது. அது மாதிரி இதுலேயும் உங்களுக்கு எல்லா சிஸ்டமுமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருந்துச்சா? இது மாதிரி வீடியோ நம்ம சேனலில் அடிக்கடி வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கார் செட் வந்து எப்படி ஃபிட்டிங் பண்ணுறது, நம்ம வீட்டிலே வச்சு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி சூப்பராக நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருந்தோம். பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைங்க. லைக்கை தெருக்க விடுங்க. அது மாதிரி பெல் பட்டனை மறந்துடாதே. பெல் பட்டனை டக்குன்னு அமைக்க விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சூப்பர் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் காலி சார். பாய்.